வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம சிக்கன் மஞ்சூரியன் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதற்காக இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய கடை வந்து பார்த்திங்கன்னா ஐஎஃப்சி. இந்த ஐஎஃப்சி வந்து நெய்க்கரப்பட்டியில் தான் எங்கள் ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. வெறும் 2 நிமிஷத்தில் சிக்கன் மஞ்சூரியன் எப்படி செய்கிறது இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து வடை சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து பல்லாரி வெங்காயத்தை கொஞ்சம் அறுத்து போட்டுக்கோங்க, நறுக்கி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டியில் பல்லாரி வெங்காயத்தை நல்லா வந்து எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு பரட்டிடுங்க. அடுத்து வந்து அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் வந்து நல்லா பரட்டி விட்ருங்க. ஃபஸ்ட்டு அது அந்த வெங்காயத்தில் வந்து ஃபுல்லாகவே படுற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா பரட்டி விட்டுறணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 3 வகையான சாஸ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம கடையில் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து சில்லி சாஸ் கொஞ்சம், அடுத்து வந்து டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ் கொஞ்சம். இது 3மே வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த 3ஓட காம்பினேஷன் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வேறு லெவல் டேஸ்ட் வந்து கிடைக்கும். அதனால் இந்த 3ஐயும் வந்து ஊற்றி அது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் 65 வந்து இதில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். அந்த மாதிரி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த 3 வகையான சாஸில் இந்த 65 போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வந்து மசால் பொடி மட்டும் கொஞ்சம் சேர்த்தணும். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் வந்து மசால் பொடி, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து ஒயிட் பெப்பர், இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்திக்கணும். கடையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அஜினமோட்டோலாம் போடுவாங்க. பட் வந்து அஜினமோட்டோ வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ வந்து நம்ம வீட்டில் செய்யும் பொழுது அஜினமோட்டோலாம் போடாமல் உப்பு, மிளகாய் பொடி, கொஞ்சம் மசாலா பவுடரு, அப்புறம் வந்து ஒயிட் பெப்பர், இது மட்டும் நம்ம போட்டுட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சாட் மசாலாவும் கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். போட்டு வந்து அந்த சில்லி பீஸை வந்து நல்லா சின்ன சின்னதாக வர மாதிரி நல்லா வந்து நம்ம கொத்தி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மசாலா கலவையில் அந்த 65 வந்து நல்லா படுற மாதிரி ஆகும். இதை போட்டு நம்ம ரெடி பண்ண உடனே சூடான சுவையான சிக்கன் மஞ்சூரியன் வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து தட்டில் வச்சு பரிமாற வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஈஸியாக 2 நிமிஷத்தில் வந்து எப்படி சிக்கன் மஞ்சூரியன் செய்கிறதுன்றதை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என் பெயர் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.